விடியலுக்காய் சுதந்திரம் பெற்றுவிட்டோம். வென்று நம் பாரதத்தை மீட்டெடுத்தோம். நல்ல பல திட்டமெல்லாம் செய்துவிட்டோம். விழுந்துவிட்ட பாரதத்தை மீட்டெடுத்தோம். எல்லையற்ற சாதனைகள் படைத்துவிட்டோம். உலகமே வியக்கும் வண்ணம் செய்துவிட்டோம். அடித்தட்டு மக்களையும் உயர்த்திவிட்டோம். அறியாமை இருளையும் அகற்றிவிட்டோம். புரட்சி என பசுமை புரட்சி செய்துவிட்டோம். என்றும் பசுமை மாறா வளர்ச்சிதனை பெற்றுவிட்டோம். ஏற்ற தாழ்வு இல்லா நிலை ஆக்கிவிட்டோம். இன்று ஆண் பெண் சமம் என்று நிலை நாட்டிவிட்டோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 75ஆம் ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.